இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன ரூஃபிங் சீட் செட் போட போகிறோம். இது வேறு யாருக்கும் இல்லை, நம்ம அண்ணனுக்கு தான் பண்ண போகிறோம். சின்ன செட்டு தான் இது. இப்போ அதுக்கு தான் ப்ரைமர் அடிச்சிட்ருக்கோம் பைப்புக்கெலாம். இந்த இடம் நம்ம திருச்சி மருதாண்டாக்குறிச்சியில் இருக்குது. நம்ம ஆல்ரெடி அளவுக்குலாம் நரம்பு கட்டியாச்சு, குழியும் எடுத்தாச்சு. இந்த செட்டோடைய அளவு 12க்கு 13, டாப்பில் ரூஃபிங் சீட்டோட ஏரியா 15க்கு 15. இது மாதிரி செட் ஒர்க் உங்களுக்கு பண்ணணும்னா கீழே உள்ள எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் ஸ்ட்ரக்சரல் ஒர்க், ரூஃபிங் ஒர்க், எஸ்எஸ் அப்புறம் எம்எஸ் போன்ற எல்லா ஒர்க்கும் திருச்சி அப்புறம் தமிழகம் முழுவதிலுமே பண்ணுறோம். அப்புறம் இது மாதிரி வீடியோக்கு நம்ம அலர்டஸ் இண்டஸ்ட்ரீஸ் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க.